உங்க குழந்தைங்க பிடிவாதம் பிடிச்சு எதையாவது கேட்டு அழுது அடம் பண்றாங்களா? அந்த மாதிரி குழந்தைங்களை எப்படிங்க கையாளுறது அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு நல்லா தெரியுதுங்க. இந்த மாதிரி பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா பெரும்பாலும் அதிகமா அழுவாங்க. இந்த பொருள் எனக்கு வேணும்னு கேட்டு அடம் பண்ணுவாங்க. உடனே வீட்டுல இருக்க எல்லாரும் அவ இப்படி அழுகுறா, அழுகவே விடாத நீ, உடனே அதை வாங்கி கொடு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த பிள்ளைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க அது மேலும் மேலும் அழுகும், இல்லைன்னா பிடிவாதம் பண்ணும். அப்படியே என்ன செய்வாங்க, அரகண்டா மாறுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நான் மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னம்னா, உங்க குழந்தைங்க பிடிவாதம் பிடிச்சு அழுகுறாங்க அப்படிங்கிற தயவு செஞ்சு யாருமே கண்டுக்கவே கண்டுக்காது. இதாங்க முக்கியமான பாயிண்ட். அவங்கவுங்க வேலையை பாருங்க. கொஞ்ச நேரம் கத்தி கத்தி அழுகட்டும்னு விடுங்க. முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பிள்ளைங்க நல்லா கத்தட்டும் சொல்லி என்ன செய்வாங்க, விடுவாங்க. குழந்தைங்க பிடிவாதம் பண்ணுனா பண்ணட்டும் சொல்லி அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் அழுதுட்டு என்னடா எவனுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்களேடா அப்படின்னு அதுவா எந்திரிச்சு போயிடும். நீங்க பிடிவாதம் பிடிச்சா கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, லூஸ்ல விடுங்க.